ஒரு அமைதியான காலைப் பொழுதில் துளசி ஒரு சிறிய பச்சை கிராமத்தின் விளிம்பில் நடந்து கொண்டிருந்தபோது நடுங்கும் ஒரு ஜோடி கால்களைக் கண்டாள். அதன் மென்மையான கண்கள் அவளைப் பார்த்து கவனிப்பை கேட்பது போல இருந்தன. துளசி தன் கால்களை இறுக்கமாகப் பிடித்துக்கொண்டு, "கவலைப்படாதே, நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன்" என்று கிசுகிசுத்தாள். அவள் தன் புதிய தோழிக்கு காவுரி என்று பெயரிட்டாள். அன்றிலிருந்து துளசியும் காவுரியும் பிரிக்க முடியாத தோழிகளானார்கள். துளசி தினமும் காலையில் பசுக்களுக்கு பால் கறந்து உணவளித்து வயல்களில் நடந்து மென்மையான பாடல்களை பாடினாள். ஒருநாள் பலத்த மழை கிராமத்தை நனைத்தது. துளசி பெருகி வரும் நீரில் உதவியற்றுப் போராடினாள். ஆனால் காவுரி பயமின்றி அவளை முன்னோக்கித் தள்ளி அவளை வெளியேற விடாமல் காப்பாற்றினாள். அன்று இரவு அவர்கள் நட்சத்திரங்களின் கீழ் அமர்ந்திருந்தபோது துளசி காவுரியை இறுக்கமாக கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியின் வெளிச்சத்தில் அழுதாள். காதல் என்பது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல. அது ஒருவருக்காக இருப்பது, அவர்களை பாதுகாப்பது மற்றும் அமைதியான நம்பிக்கையை பகிர்ந்து கொள்வது பற்றியது. காவுரியின் கண்களில் துளசி வாழ்நாள் முழுவதும் நட்பையும் நம்பிக்கையையும் கண்டாள். அது ஒருபோதும் மாறாத ஒன்று.